ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஜாலியாக வாக் போகலான்ட்டு நானும் என் தம்பி என் அண்ணா இவங்க கூட விளாண்டுட்டே போனேன். போகிற வழியில் வயல், சோளக்காடு, நிறைய மயில் பார்த்தேன். அதில் ஒரு மயில் தென்னை மரத்தை பார்த்தங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ஆச்சரியமாக இருந்துச்சு. பசு மாடு பார்த்தேன். அங்கே போகிற வழியில் ரிவர் இருக்கு. அப்போ நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு கிளம்பி வந்துட்டோம். அதெல்லாம் நீங்களும் பாருங்கள். Bye friends.